ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல நாட்டுக்கோழி நாங்கள் வேக வச்சு எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் எடுத்துக்கிறணும். அப்புறம் அரிசி, தேவையான அளவு அரிசியை கழுவி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சுக்கப்புறமா தயிர், நம்ம வேக வச்சு கொஞ்சம் வதக்கி எடுத்த நாட்டுக்கோழி வதக்குனா இன்னும் இல்லை, தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கி வச்சுருக்கோம். அப்புறம் பட்டை லவங்கம், அப்புறம் தேவையான பொருள். ஒரு குக்கரில் தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் ஊற்றி அதில் கிராம்பு, ஏலக்காய், பட்டை, கொஞ்சம் ஏலக்காய் போட்டு நல்லா வதக்கிடணும். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. சூடுனதுக்கப்புறமா வதங்கினதுக்கப்புறமா என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா, நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொத்தமல்லி, புதினா இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா ப்ரௌனிஷாக வர வரையும் வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோதான், அப்பப்போ தான் நம்ம டேஸ்ட்டு கூடும் இல்லையா, அதனால் ப்ரௌனிஷாக வர வரையும் வதக்கிக்கோங்க. நல்லெண்ணெய் இதில் பண்ணுறதை விட நம்ம கடலெண்ணெயில் பண்ணுறது டேஸ்ட்டு கொஞ்சம் கூடும். ஸோ நம்ம வதக்கிடணும். நல்லா கொஞ்சம் வெயிட் ஆகும், நேரமாகும் இல்லையா. 2 மினிட்ஸாக வதக்கினதுக்கப்புறமா நான் நெய் எடுத்துருக்கேன். நெய் உங்களுக்கு இருந்தால் ஊற்றுங்க. நெய் ஊற்றினா நல்லா டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு இல்லையா. அதனால் நெய் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேன். ரொம்ப நெய் ஊற்றினா ஒரு மாதிரி தெரியும், அதனால தேவையான அளவு நெய் ஊற்றிருக்கேன். இதே ப்ரௌனிஷாக கொஞ்சம் நல்லா அந்த நெய் உருகணும் இல்லையா, கட்டியாக ஊற்றிருக்கனால உருகிற வரையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம வேக வச்சு வதக்கி எடுத்த நாட்டுக்கோழியை போட்டுடணும். இது எப்படி வேக வச்சதுன்னா, ஒரு வடச்சட்டியில் எண்ணெய், கடுகு, வெங்காயம், தக்காளி போட்டு அந்த நாட்டுக்கோழியை வேக வச்சுருக்கோம். மஞ்சப்பொடி போட்டு அதை அப்படியே நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி இது கொஞ்சம் நேரம் வேக விடணும். அதில் கொஞ்சம் நேரம், ஏன்னா நம்ம பச்சையாக போடுறத விட அந்த மாதிரி கொஞ்சம் வதக்கி வேக வச்ச நாட்டுக்கோழியை போட்டோம்னா டேஸ்ட்டு கூடும். அப்புறம் அதில் கொஞ்சம் கேர்டு, தயிர் எடுத்திருக்கேன். தயிர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா கலரே உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்ஷனாக தெரியுது. ஏன்னா நார்மலான பச்சைக்கறியை போடுறத விட இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி குக் பண்ண தக்காளி வெங்காயம் போட்டு குக் பண்ண கறி வந்து இன்னும் டேஸ்ட் கொடுக்கும் இல்லையா. அதனால கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் கறி கொஞ்சம் நேரம், ஏன்னா அதில் ஆஃப் குக் தான் பண்ணியிருக்கோம் கறியை. இதிலே கொஞ்சம் நேரம் ஒரு விசில் வர வரையும் மூடி வச்சிடணும். நம்ம கறியை போட்டு அதனால உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம அதில் வேகையில் உப்பு போட்டுருணும், கறியில் உப்பு போட்டோம் இல்லையா, அதனால் இதில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். கரெக்டாக ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். கொஞ்சம் நேரம், ஏன்னா அதில் ஆஃப் குக் தான் பண்ணியிருக்கோம் கறியை. இதிலே கொஞ்சம் நேரம் ஒரு விசில் வர வரையும் மூடி வச்சிடணும். நம்ம கறியை போட்டு அதனால உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம அதில் வேகையில் உப்பு போட்டுருணும், கறியில் உப்பு போட்டோம் இல்லையா, அதனால் இதில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். கரெக்டாக ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். பார்த்திங்கன்னா ஒரு விசில் வந்துருச்சு, கறி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச அரிசி எடுத்து கழுவி போட்டுக்கலாம். எந்த அரிசினாலும் நீங்கள் குக் பண்ணிக்கலாம். நாங்கள் பிரியாணி அரிசியை குக் பண்ணுறோம் பாஸ்மதியில், அதனால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் இல்லையா. அதனால் பிரியாணி அரிசினால் நாங்கள் ரொம்ப நேரம் பண்ணல. அது பின்ன அரிசியும் கறியும் கொதித்து சரிசம லெவலுக்கு ஒரு நாள் அரிசிலாம் மேலே வந்துடும், தண்ணியெல்லாம் கீழே போயிடும் இல்லையா. அப்போ தான் மூடி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இதாக இருக்கும். பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் மேலே வந்துடுச்சு, அரிசி கீழே போயிடுச்சு, தண்ணியாக தெரியும், அது பிரிஞ்சது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் லெமன் புழிஞ்சுக்கோங்க. தேவையான அளவு இது 1/2 லெமன் புழிஞ்சாலே போதும். புழிஞ்சிட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம சின்ன வெங்காயம், தயிர் வெங்காயத்துக்காக நம்ம வெங்காயம் நறுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பிரியாணிக்கு சைடிஷ்ஷே பெஸ்ட்டு சைடிஷ்னால் தயிர் வெங்காயம் தான், அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா. அதனால் வெங்காயத்தை நறுக்கியிருக்கோம். இப்போ நம்ம கொதிச்சிருச்சு, ஒரு கரெக்டாக லெவல் வந்துருச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடும். கரெக்டாக சிம்மில் வச்சு ஒரு விசில் வரணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வர வரையும் வெயிட் பண்ணுவோம். அரிசியும் தண்ணியும் சரிசமாக நின்றுச்சு. நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தெல்லாம் நறுக்கிட்டோம். இப்போ நம்ம கடையில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கின தயிர் ஊற்றிடுறோம். அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு, தேவையான சால்ட்டு போட்டு கிண்ட ஆரம்பிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். ஏன்னா ஒரு 5 நிமிஷம் ஊறினாதான் தயிர் வெங்காயம் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம்.
அப்புறம் நம்ம சிம்லேயே வச்சோம் இல்லையா குக்கரு, இன்னும் விசில் வரல விசில் வரலன்னு பார்த்தோம், இன்னும் விசிலே வரல, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் போல். ஒரு வழியாக வந்துருச்சு விசில். பார்த்திங்கன்னா விசில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிம்லேயே வச்சனால விசில் வந்துருச்சு. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா நான் விசில் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம். பிரியாணி ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. ஸ்மெல்லே அப்படி இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தாலே தெரியும். அடியில் அந்த கறியெல்லாம் நல்லா ரொம்ப குக் ஆகாமல் அப்படியே பஞ்சு மாதிரி இருந்துச்சு கறியெல்லாம். அரிசியும் அப்படியே சூப்பராக இருந்துச்சு. சாதமே அருமையாக இருந்துச்சு. எந்த அரிசியுமே உடையல, அப்படியே உதிரி உதிரியாக வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நீங்களும் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் பண்ணிடுங்க.